வாழ்க வளமுடன். இந்த கிளைமேட்டுக்கு கண்டிப்பா ஓரளவுக்கு எல்லாருக்குமே சளி தொல்லையில நம்ம வந்து சிக்கியிருப்போம். சளி தொல்லைக்கு ரொம்ப இம்மீடியட் சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா, தூதுவளை தான். தூதுவளைய எடுத்து மிக்ஸியில ஒரு 5, 6 மிளகு, ஒரு 2 உப்பு கல்லுப்பு போட்டு நல்லா நம்ப மிக்ஸியில ஒரு அடி அடிச்சுட்டு, 1 டம்ளர் தண்ணிக்கு ஒரு 10 லீஃப் போதும். ஒரு 6 மிளகு, வேணும்னா புளிப்புக்கு வந்து ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தயவுசெய்து புளி சேர்க்காதீங்க. ஏன்னா புளி சேர்க்கிறப்ப நம்மளால வந்து கொதிய விட முடியாது. கொதிக்க விடக்கூடாதும்பாங்க ரசத்தையே வந்து. அதனால புளிப்பு சுவை வேணும் அப்டின்னா என்ன பண்ணலாம் அப்டின்னா, ஒரே ஒரு லெமன் அளவுக்கு சைஸ்ல ஒரு தக்காளி நல்லா நம்ம ஒரு புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா தண்ணி ஊத்தி ஒரு கொஞ்சோண்டு லைட்டா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு, அத எடுத்து குடிச்சிட்டு கரெக்ட்டா ஒரு 10 மினிட்ஸ்ல பார்த்தீங்கன்னா, தொண்டை கரகரப்பு எல்லாமே போயிரும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. தேங்க் யூ. வாழ்க வளமுடன்.